நெக்ஸ்ட்டு மேலே ரைஸ், கம் என்ன டேப் இந்த மூணு நீங்கள் எதுவும் சூஸ் பண்ணிங்க. நான் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சீவமார் ஒரு 2 இருந்தால் போதும், எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேப்பர், அப்புறம் நூல்கண்டு, அதுக்கப்புறம் சீசர். இது 3 இருந்தால் இதெல்லாம் இருந்தால் நம்மளுக்கு இப்போ செஞ்சிடலாம். வாங்க இப்படி எப்படி செய்யலாம். ஓகே கைஸ், இது செய்யறதுக்கு வந்து முதல்ல நம்ம வந்து நியூஸ் பேப்பர் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்துக்கணும். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பக்கம் நியூஸ் பேப்பர் நான் எடுத்துக்கிறேன். ஓகே, பேப்பர் எடுத்து இப்படி வச்சு அழகாக மடிச்சிக்கிட்டு ஃபுல்லாக கட் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வந்துட்டோம். அதுக்கப்புறம் இப்படி குட்டி குட்டி பேப்பராக இந்த மாதிரி எடுத்துக்கங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து சீவமார் எடுத்துக்கணும். சீவமார் எடுத்துகிட்டு மேலே வச்சு அதே மாதிரி கீழே. ஓகே, இப்போ இவ்வளோ நேரத்துக்கு வந்து வெட்டி அழகாக இப்படி வச்சு இங்கேயும் ஒட்டிக்கணும். ஓகே, இப்போ நம்ம இங்கேயும் ரைஸ் போட்டு ஒட்டிட்டோம். நெக்ஸ்ட்டு இந்த 2 சீவங்க சேர்ந்து ஒட்டுக்காக வந்து இப்படி வளைச்சி வச்சுக்கணும். இங்கே இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு ரெண்டுமே மேலே வில் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி செஞ்சு கட்டிட்டு அதை வச்சு ஒட்டிக்கணும். ஓகே, நம்ம வந்து இப்போ வந்து வில்லாட்டம் செஞ்சிட்டோம். இப்போ இந்த இடத்துல வந்து அழகாக இப்படி ஒட்டிக்குங்க. இங்கே, அதுக்கப்புறம் நேராக சைடில், அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஃபுல்லாக ஒட்டிக்கணும். ஓகே, இப்போ நம்ம பட்டை செஞ்சிட்டோம், பாதி முடிச்சிட்டோம். இப்போ பாருங்கள், அதே மாதிரி சுற்றி ஒட்டிட்டு ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி ஒட்டிங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வால் இப்போ செய்யலாம் வாங்க. அதுக்கு வந்து இப்போ வந்து நீட்டமான ஒரு பேப்பர், ஒரே ஒரு பேப்பர் மட்டும் இப்படி வச்சு ஓகே இந்த மாதிரி சுருட்டிட்டு உங்கள் பாதியில் மட்டும் வெட்டுங்க. நான் வெட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இப்போ இந்த மாதிரி வெட்டிக்கணும். ஒரு பீஸாக வெட்டி இங்கே வச்சுக்கணும். இது வந்து ஒரு பேப்பர், ஒரு வால் இந்த மாதிரி வரும் பாருங்கள். இதே மாதிரி நம்ம வந்து நடுவில் வந்து நம்மளுக்கு வந்து 4 வால் வேணும். அதனால் நம்ம 4 வெட்டிக்கலாம். ஓகே, இப்போ நம்மளுக்கு 5 வால் கிடச்சிடுச்சு. நல்லா வாழை முதல்ல இப்படி நல்லா எடுத்து விட்டுங்க, அப்போ தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே, நான் இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் வெட்டி இங்கே கீழே வச்சுக்கலாம். ஏன்னா பெருசாக இருந்தால் தான் வட்டம் இன்னும் ஹைட்டாக பார்க்கும். ஓகே, நம்ம இப்போ 5 வால் வெட்டிட்டோம். இதை வந்து நம்ம கீழே இங்கே வந்து ரைஸ் தடவை நம்ம ஒட்டிக்கலாம். ஓகே, நம்மளுக்கு இப்போ வந்து பெரிய வால் கிடச்சிச்சு. இதே மாதிரி இன்னும் 2 செய்யணும். இதே மாதிரினா 2 வாலோடு சேர்த்து செய்யணும். ஓகே, அதே மாதிரி இப்போ நம்ம 2 வால் எடுத்துக்கிட்டோம். இந்த 2 வாலும் வந்து இங்கே ஒன்று இந்த மாதிரி ஒட்டிக்கணும். அதுக்கப்புறம் இந்த பெரிய வால் வந்து இங்கே கீழே இங்கே ஒட்டிக்கணும். இங்கே கீழே இப்படி ஒட்டிக்கணும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அருமையான பட்டை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த பட்டம் இங்கே வந்து இப்போ நம்ம நூல் சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து இங்கே சேர்ப்பீங்க. நான் வந்து இங்கே சீவமாரில் உள்ளார சேர்த்துப்பேன். ஏன்னா சீவமாரில் சேர்த்தா இழுக்காமல் இருக்கும், அதனால தான். ஓகே, அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி சாதாரண நூல் தான் எடுத்துக்கிறேன். வாங்க கோக்கலாம். இப்போ
ஓகே, நம்ம இப்போ வந்து செஞ்சிடும். இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். 2 முடிச்சு போட்டோன்னே நம்மளுக்கு வந்து பட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே, நம்மளுக்கு இப்போ வந்து பட்டை ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம பறக்கலாம். இப்போ இதான் பட்டம். ஐயோ, பறந்துருச்சு. ஓகே, நம்ம முடிச்சிட்டோம். ஓகே, பறக்குது. மழை வர மாதிரி இருக்குது. காற்று நல்லா சொல்லிட்டு இருங்க, பார்க்கலாம். மேலே பட்டம் பறக்குது. இல்லைன்னா லேசாக காற்று அடிக்கிறப்ப நம்ம பட்டம் எடுத்துக்கலாம். ஓகே, காற்று சொல்லிட்டு அடிக்கிறதுனால பட்டம் பறக்க மாட்டேங்குது. ஓ நோ, பறந்து கீழே வந்துடுது. இந்த மாதிரி காற்று சொல்லிட்டு அடிக்கிறதுல இப்படி வருது.